மழைக்காலங்கள் மண்வாசனை வீடெங்கும் மணக்க, குளிர்காற்று நெஞ்சாங்கூட்டை குளிரூட்டி கடக்க, திரண்டிடும் மேகங்கள் பொது ஒளிக்கீற்றை மறைக்க, பற்பல மாதங்களாய் மெல்ல பிடித்து சேர்த்து வைத்த நீர் பறவைகளை குளிர்காற்றின் சாவி கொண்டு கருமேக கூட்டி நின்று மழைக்காலம் திறக்க, பொழிகிறது மழை, வழிகிறது நிலம், விலகியது குறை, துளிர்க்கிறது உயிர். நிலங்களோ தங்கள் மேனியை நனைத்து கொண்டது, மரங்களோ தங்கள் கால்களை நனைத்து கொண்டது, மனைகளோ தங்கள் தலையினை நனைத்து கொண்டது, உயிர்களோ தங்கள் நாவினை நனைத்து கொண்டது. அனைத்தும் உயிர்ப்போடு நின்றது. ஏரி குளங்களோ வாய்ப்பிழந்து நின்றன. தெளிந்த நீரில் தங்கள் தாகத்தை தணித்தன. வாடிய ஓடைகள் வாட்டத்தை களைத்தன. தன்மேலோடிய தண்ணீரின் போக்கில் பிறந்த பேருபலனை அடைந்தன. கோவில் குளங்களோ நிரம்பி வழிந்தன. இறங்கி கால் நனைத்து சென்றோரை குனிந்து கை நனைக்க வைத்தன. இருக்கும் கேணிகள் தங்கள் தொண்டை வரை குடித்தன. புதைந்த விதைகளும் உயிர் பெற்று மேல் நோக்கி நகர்ந்தன. நீர் தொட்டியில் அசையும் தங்க மீன்கள் போல் கொதிக்கும் எண்ணெயில் வாழைக்காய் சீவல்கள் சிவந்து பருவம் கொண்டு பஜ்ஜி என்னும் பெயர் பெற்றது. பஜ்ஜி என்னும் மணப்பெண்ணுக்கு ஜோடியாய் ஏழம் மனம் கொண்ட சுகந்தம் பூசி வந்தான் தேநீர் மாப்பிள்ளை. மழை காலத்தில் இவர்களின் திருமணம் ரசனை மனம் கொண்டோரின் திறந்த நல் வாயினில். வடித்த சோற்றிற்கும் மிளகு சேர்த்த கோழி சாற்றிற்கும் சாந்தி முகூர்த்தம் ஒரு புறம். அதுவரை வெப்பத்தை வெறுத்து ஒதுக்கிய பூமத்திய ரேகை வாசிகள் அதே வெப்பத்தை இறுக்கி அணைத்து கொள்ளும் மாற்றங்கள் நிகழ்ந்தன. வானத்தை பார்த்து வரப்பை உயர்த்திய பெருமகன் வீட்டில் பொற்காலம் துவங்கியது. அதுவரை செய்திகள் பார்க்காத பள்ளி மாணவர் கூட்டம் விடியற் காலையில் எழுந்து தொலைக்காட்சியின் முகத்தில் விழித்தனர். எதிர்பாராது வரும் விடுமுறை, திடீரென்று போகும் மின்சாரம், தலையினை நனைய விடாமல் விரியும் குடை, சொதசொதவென்று நீரில் ஊறிய பாதங்கள், இருபுறமும் படுதா தொங்கவிடப்பட்ட தாணிகள், மூடப்பட்ட கண்ணாடிகளோடு பேருந்துகள், இதமான போர்வையோடு இரவுகள், இறைக்க இறைக்க நிறையும் சிறுநீர் பைகள், நமுத்து போகும் பட்டாசுகள், ஒளையாகும் வீதிகள், தடுப்பு கருவி செயல்படாத வாகனங்கள், சறுக்கும் தரைகள், பெருகும் கொசுக்கள், அது பரப்பும் நோய்கள் என அத்தனையும் மழைக்காலங்கள். வீட்டின் சுவரெங்கும் ஓதம் பாசிபோல் பரவியது. ஈரப்பதம் நிறைந்த காற்று ஓலை பாய்களையும் தழுவியது. துவைத்த துணிமணிகள் காயமாட்டேன் என்றது. எலி குறித்த மின்கம்பியில் மின்சாரம் கசிந்தது. ஆங்காங்கு மின்னல் வெட்டி சில இடிபாடுகள் நிகழ்ந்தன. வயதேறிய கட்டிடங்கள் மண்மீது சரிந்தன. கரை புரண்டோடி வரும் காற்றாற்று வெள்ளம் கரைகளை கடந்தன. பலர் வீட்டுக்குள் புகுந்தன. மாத தவணையில் வாங்கி போட்ட அத்தனையும் ஆற்றோடு போனது. உழைத்து ஒழுங்குபடுத்தப்பட்ட கரையோர பகுதிகள் வெள்ளக்காடாய் மாறின. மின்சங்கு பொருத்தப்பட்ட ஆட்சியர் வாகனங்கள் அங்கும் இங்கும் பறந்தன. கள்ளமறியா தன்னார்வலர் கரங்கள் நீளத் தொடங்கின. இவை அத்தனையும் மழைக்கால நிகழ்வுகள். உயிர் கொடுத்த உமையவள்தான், உயிர் கொடுத்த உமையவள்தான் கொடுத்த உயிரை கேட்டு நிற்கிறாள். உயிர் கொடுத்த உமையவள்தான், உயிர் கொடுத்த உமையவள்தான் கொடுத்த உயிரை கேட்டு நிற்கிறாள். படைத்து காக்கும் இயற்கையில் பேரழிவும் ஒரு அங்கமன்றோ? நன்றி.